ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிங்கோ பிக் சேனல். இன்றைக்கி ஸ்ரீசரண் அப்படிங்கிறவங்க வாஷிங் மிஷினில் ஹாட் வாட்டர் எப்படி செலக்ட் பண்ணணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வாஷிங் மிஷின் வந்து நான் 2 இயர்ஸ் பேக் வந்து பர்ச்சேஸ் பண்ணேங்க. ஸோ இந்த வாஷிங் மிஷின் வந்து வேர்ல்பூல் பிராண்டோடது. இதோட கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா 7.5 கேஜி இதோட கெப்பாசிட்டி. என்னோடய வாஷிங் மிஷினில் வந்து ஹாட் வாட்டரில் வந்து துணி துவைச்சிக்க முடியும். ஸோ இன்பில்டாகவே ஒரு ஹீட்டர் கொடுத்துருக்காங்க. அதனால் துணிகளை வந்து பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டரில் துவைச்சிக்கலாம். முக்கியமாக மழை காலத்தில் வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வெள்ளை துணிகள், அதுக்கப்புறமா நம்ம தலகாணி, போர்வை இதெல்லாம் துவைக்கிறப்போ நான் வந்து ஹாட் வாட்டர் வந்து செலக்ட் பண்ணிக்குவேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோக்ராம் வந்து P1 ஸ்டார்ட் பண்ணி P12 வரைக்கும் பார்த்திங்கன்னா ப்ரோக்ராம் இருக்குது. நம்ம வந்து பவர் ஆன் பண்ணதுமே ஆட்டோமேட்டிக்காக P1 தான் வந்து நிற்கும். P1க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக், அதாவது நம்ம போடுற அந்த துணியோட வெயிட்டை பொறுத்து வாட்டர் லெவலை வந்து அதுவே செலக்ட் பண்ணிக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளே வந்து மேனுவலாக நம்ம செலக்ட் பண்ணலாம். P1 வந்து நம்ம மேனுவலாக வாட்டரையும் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹாட் வாட்டரையும் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதே போல் P2ன்றது ஹெவியாக இருக்கக்கூடிய துணிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்டர் லெவலை வந்து செட் பண்ண முடியும். அதே போல் ஹாட் வாட்டரும் நம்ம வந்து மேனுவலாக செட் பண்ணிக்கலாம். P3 நம்ம அழுத்தினதும் டெலிகேட்டுன்ற ஒரு ஆப்ஷன், அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து வாட்டர் லெவல் வந்து ஹையில் தான் போய் நிற்கிது. ஒரு சில ப்ரோக்ராமுக்கு வந்து வாட்டர் லெவல் அவங்களே செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதில் போய் நின்றுடும். P4ன்றது ஒயிட் ட்ரெஸ். இந்த ஒயிட் ட்ரெஸ்ஸில் வந்து வாட்டர் லெவல் லோ தான் நிற்கும். ஸோ வாட்டர் லெவலை வந்து நம்ம மாற்ற முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஹாட் வாட்டர் வந்து வார்மாக வேணுமா இல்லை ஹாட்டாக வேணுமா மட்டும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். பட் ஒயிட் ட்ரெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குவான்டிட்டி நிறைய போட முடியாது. வாட்டர் லெவல் லோவில் இருக்கிறதுனால ட்ரம்மில் வந்து கால்வாசி தான் வந்து உங்களுக்கு தண்ணி இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம துணிகள் வந்து நிறைய போட முடியாது. துணிகள் நீங்கள் நிறைய போடுறதா இருந்தால் P1, P2, P3 இதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி மேனுவலாக வந்து வாட்டர் லெவல் செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் மேனுவலாக வந்து ஹாட் வாட்டரையும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து துணிகளை வந்து நம்ம போட்டு துவைக்க முடியும். அடுத்ததாக P5, P6 இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெட் கலரில் வந்து கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டர் ஆட்டோமேட்டிக்காக வந்து அது செலக்ட் பண்ணிக்கும். வாட்டர் லெவல் வந்து பார்த்திங்கன்னா லோ, மீடியம் இந்த மாதிரி வந்து ஆப்ஷன் கிடையாது. ஸோ இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா லோவில் தான் நம்ம வைக்க முடியும். ஸோ லோவில் இருக்கிறப்போ நமக்கு வந்து துணிகளோட குவான்டிட்டி வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக போடுற மாதிரி தான் அவங்க ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக P6 அப்படிங்கிறதுலையும் வாட்டர் லெவல் லோவில் தான் நிற்கிது. ஸோ இதை வந்து மேனுவலாக நம்ம மாற்ற முடியாது. இதில் வந்து ஹாட் வாட்டருக்கு பதில் ஜெம்ஃப்ரீயில் வந்து நிற்கிது. ஸோ ஜெம்ஃப்ரீன்றது ஹாட் வாட்டருக்கு அடுத்தபடியாக வந்து உங்களுக்கு தண்ணி வந்து ரொம்பவே சூடாக இருக்கும். உங்களுக்கு துணிகளில் இருக்கிற அந்த கிருமிகள், பாக்டீரியா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக போயிடும். ஸோ இந்த P5, P6க்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் லெவல் மாற்ற முடியாது. ஹாட் வாட்டர், ஜெம்ஃப்ரீ இந்த மாதிரி ஆப்ஷனில் வந்து நிற்கிது. ஸோ அதை மாற்றிக்கலாம். அடுத்ததாக P7, P8 இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்கில் வந்து நிற்கிது. ஸோ இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்டர் லெவலை வந்து மேனுவலாக வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதே போல் இதில் வந்து பார்த்திங்கன்னா வார்மில் தான் வந்து நம்ம துவைக்க முடியும். ஏன்னா உள்ளன் துணி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹாட் வாட்டரில் துவைக்க முடியாது. கொஞ்சம் வெதுவெதுப்பாக இருக்கிற தண்ணியில் துவைக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் லெவல் மாறுது. அதே போல் ஹாட் வாட்டரா இல்லை வார்ம் வாட்டரா அப்படிங்கிற அந்த ஆப்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா மாறுபடுது. அடுத்ததாக P9. இந்த P9ன்றது வந்து பார்த்திங்கன்னா எக்கோ வாஷ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த P9 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹாட் வாட்டரை செலக்ட் பண்ண முடியாது. ஸோ வாட்டர் லெவலை வந்து மாற்றிக்க முடியும். ஆனால் வார்ம் வாட்டரோ ஹாட் வாட்டரோ வராதுங்க. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா எக்கோ வாஷ்ன்றது அவங்க க்ரீனில் கொடுத்துருப்பாங்க. ஸோ க்ரீனில் கொடுக்கறதுனால நம்ம வந்து ஹாட் வாட்டரில் துவைக்க முடியாது. ஸோ இப்படி தான் நம்ம வந்து ஹாட் வாட்டரை செலக்ட் பண்ண முடியும். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஹாட் வாட்டரில் தான் துணி வந்து துவைக்க போகிறேன். ஸோ நான் நார்மலாக P1 வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். வாட்டர் லெவல் வந்து மேக்ஸிமம் கொடுத்துருக்கேன். அடுத்ததாக ஹாட் வாட்டரை செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா 1 hour 49 minutes வந்து காட்டுது. நம்ம ஹாட் வாட்டர் செலக்ட் பண்ணாக்கா 1 மணி நேரத்தில் துவைக்கிற துணி வந்து பார்த்திங்கன்னா 1.25 மணி நேரம் கூடுதலாக வந்து டைம் எடுத்துக்குது. அது வந்து ஏன்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹீட்டர் இருக்கிறதுனால தண்ணி சூடானதுக்கப்புறம் துணியை ஊற வச்சு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைம் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுக்கும். நான் வந்து ஹாட் வாட்டரை வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி தலகாணி உரை, அப்புறம் பெட்ஷீட்டு, ஒயிட் ட்ரெஸ்ஸு இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டரில் தான் வந்து துவைப்பேன். ஸோ எனக்கு வந்து இந்த வாஷிங் மிஷின் வந்து என்னோடய யூசேஜ்க்கு வந்து ரொம்பவே
கம்ஃபர்டபுளாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாடல் வந்து அவைலபிளாக இல்ல. நான் வந்து 2 இயர்ஸ் பேக் வாங்கினப்போ இந்த வேர்ல்பூலில் வந்து இந்த மாடல் இருந்தது. இப்போ நான் ரீசெண்டாக என்னோட ரிலேட்டிவ்க்கு வந்து பார்த்திங்கன்னா, வாஷிங் மிஷின் வாங்கலான்னு போகிறப்ப இந்த மாடல் வந்து இல்ல. ஸோ அதையும் நான் வந்து உங்களுக்கு இங்கே தெரியப்படுத்துகிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நான் பெட்ஷீட்ஸ் அந்த கம்பளி போர்வை அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, வாஷ் பண்ணுறதுக்கு போட்டிருக்கேன். ஸோ ஆல்ரெடி வந்து லிக்விட் வந்து நான் ஊற்றிட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா, லிட்டை வந்து நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். ஸோ டைமிங் வந்து உங்களுக்கு தண்ணி சூடாகும்போது டைமிங் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு ஒன்ஸ் அது ஊற வச்சதுக்கப்புறமா துணியை துவைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு அப்படி டவுட்டாக இருந்ததுன்னா, நீங்கள் வந்து தொறந்து பாருங்கள், தண்ணியை தொட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து தண்ணி சூடாக இருக்கும். இந்த வீடியோ இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் பிங்க் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.